1818 என்றும் அல்லது 1818 என்றும் எளிமையாய் சொல்லக்கூடிய அந்த எண் வரிசை முக்கியமானது. சேரி சமூக போர் முழக்கத்தில் 1818 ஜனவரி 1 அன்று 1000 தீட்டுச் சட்டம் போட்டு ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த சமூகத்தின் போர்க்குணம் திமிறி எழுந்தது. தொட்டால் தீட்டென்று கீழே தள்ளி குனிய வைத்த சாதி இந்துக்களை எதிர்த்து அன்று வந்த கிழக்கிந்திய கம்பெனி தோள் கொடுத்தது, எம் கையில் வாள் கொடுத்தது. மனு சொன்ன சத்திரிய தர்மம் அதை உடைத்து சண்டாளனை சத்திரியனாக்கியது. உடைந்த சிரட்டையும் ஒட்டிய வயிறுடனும் அலைந்து கொண்டிருந்த 500 ஆட்களே கொண்ட கூட்டம் அது. பிறப்பிலே வாளோடு பிறந்தோம் என வாய்களிய எக்காலமிடும் 28,000 பேர் கொண்ட சத்திரிய பேஸ்வா வீரர்களை எதிர்த்து நின்றது. மராட்டிய மாநிலம் அது புனே மாவட்டத்தில் சிரூர் தாலுகாவில் அமைந்த பீம நதிக்கரையில் புழுதி வரக்க போர் மூண்டது. அன்றுக்கு முந்தைய இரவு தொடர்ந்து 12 மணி நேர போருக்கிடையே தொலைந்தது பல உயிர்கள். 500 பேர் கொண்ட சோத்துக்கு வக்கற்ற கும்பலை 28,000 போர் மறவர்கள் கொண்ட சத்திரிய படை சமாளிக்க முடியாமல் பின்வாங்கியது. இந்து ராஜ்யமாண்ட 2ஆம் பாஜிராவ் மன்னன் படிந்தான். மராட்டியத்தில் பள்ளுவரை சக்கிரியர் போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகரினத்தின் போர் சின சூட்டிற்கு முடிவுக்கு வந்த போரில் எண்ணிக்கையில் அதிகமாக சத்திரிய வீரர்கள் இறந்தாலும் பிறப்பில் சத்திரியர் அல்லாதவர்கள் மட்டுமே வீரர்களாக போற்றப்பட்டு அவர்களின் நினைவாக பீம நதிக்கரையில் தூண் எழுப்பப்பட்டது. இந்து சமூகத்தால் தாழ்த்தப்பட்டு கிடந்த இச்சமூகத்தை தூக்கி பிடித்தது ஆங்கிலேயர்களே என்றாலும் சேரி சமூகம் இல்லை என்றால் இத்தனை பெரிய நாடான இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஒருபோதும் ஆண்டிருக்க முடியாது என்று மறக்க முடியாத உண்மையை கூறும் வரலாற்று சிறப்புடைய நாளே இன்றைய நாள். பீம கோரேகாவன் போர் முழக்க நாள். ஜெய் பீம்.